தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த அதிகாலை வேளையில் இன்று நாம் தியானத்துக்கு எடுத்துக்கொள்ள இருக்கிறதான வேத வசனம் 25ஆம் சங்கீதம் 9ஆம் வசனம். சாந்த குணமுள்ளவர்களுக்கு தமது வழியை போதிக்கிறார். ஆமென். இங்கே தாவீது சாந்த குணமுள்ளவர்கள் என்று இருமுறை அழுத்தி சொல்ல காரணம் என்ன? இதை நாம் ஆங்கில வார்த்தைகளில் பார்க்கும்போது மீக், குவைட் பர்சன், அதாவது சாஃப்ட் பர்சன், ஜென்டில் அண்ட் ஒபெய்ட், இப்படி பல வார்த்தைகள் உண்டு. நெகேமியா 9ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் நம் தேவன் நீடிய சாந்தமுள்ளவர் என்று குறிப்பிடுகின்றார். உதாரணமாக ஒரு காரியத்தை நடந்ததான உண்மை சம்பவத்தை நான் குறிப்பிட விரும்புகிறேன். எலிசபெத் பிளாக்வெல் என்றதான ஒரு சிறு பெண் இங்கிலாந்து தேசத்தில் தனது வீட்டின் அருகே உள்ளதான ஆஸ்பத்திரிக்கு சென்று பெண் நோயாளிகளுக்கு தனது படிப்பு முடித்து வீடு வந்ததும் உதவி செய்வாள் இந்த சிறு பெண். அந்த சமயங்களில் பெண் டாக்டர் என்பதே கிடையாது, எங்குமே கிடையாது. அங்குள்ள பெண் நோயாளிகள் இந்த சிறு பெண்ணிடம் நீ மட்டும் டாக்டராகவோ அல்லது நர்ஸாகவோ இருந்தால் எப்படி இருக்கும் என்று உற்சாகப்படுத்தியதின் விளைவு இந்த சிறு பெண் டாக்டர் படிப்புக்காக அலைந்தார். கிபி 1800 இங்கிலாந்து அரசு இவருக்கு படிப்புக்காக டாக்டர் படிக்க இடம் தரவில்லை. பின்பு இவர் ஜெனீவா சென்று டாக்டராக படித்தார். இவர் ஒருவர் மட்டும்தான் பெண் என்பதால் அந்த காலத்தில் அனைத்து சக ஆண் மருத்துவர்களும் இவரை கேலி கிண்டல் செய்து தரக்குறைவாக கற்றுத்தர மறுத்துவிட்டார்கள். 21/3/1849 டாக்டர் பட்டம் பெற்றார். பின்பு அறுவை சிகிச்சைக்காக படிப்புக்காக பாரிஸில் உள்ள உயர் பட்டம் படிக்கும்போது அங்கு உள்ளதான சக மருத்துவர்கள் இவரை ஆயாவாக முதலில் வேலை செய்ய என்றும் கற்றுத்தராமல் மிகுந்த அவமானப்படுத்துவார்கள். கடைசியில் அனைத்து பட்டங்களையும் பெற்று இங்கிலாந்து வந்து 1857 முதலில் பெண் மருத்துவமனை ஒன்றை ஆரம்பித்தார். கிபி 1865 இங்கிலாந்து அரசு இவருக்கு டாக்டர் பட்டம் தந்தது. முதலில் இங்கிலாந்தில் பெண் மருத்துவ கல்லூரியும் ஒன்றை ஆரம்பித்தார். இந்த பெண் டாக்டர் எலிசபெத் பிளாக்வெல் என்பவரின் மூலம்தான் இன்று பெண்கள் டாக்டர் படிப்புக்கும் பெண்களின் உயர்வுக்கும் காரணமாக இருந்தவர். இவர் பட்டதான துன்பங்கள், கஷ்டங்கள் மற்றும் மருத்துவர்களின் தொல்லைகள் யாவுமே இவரது சரித்திர புஸ்தகத்தில் நாம் பார்க்கலாம். எல்லாவற்றையும் சகித்து சாந்தமுள்ள ஒரு அன்புள்ள முதல் பெண் மருத்துவர் ஆனது யாருக்காக? இன்று பெண்களின் உயர்வுக்காக தன்னையே அர்ப்பணித்து சாந்தமுள்ளவராய் திகழ்ந்ததனால்தான். நமது பரிசுத்த வேதத்தில் அநேக இடங்களில் சாந்த குணமுள்ளவர்கள் பற்றி மகா புத்திமான் என்றும், நீடிய சாந்த குணமுள்ளவர்கள் சண்டையை அமர்த்துகிறார்கள் என்றும், சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்தரிப்பார்கள் என்றும், மனமகிழ்ச்சியாக இருப்பார்கள் என்றும், அது மட்டுமல்ல நமது இயேசு கிறிஸ்து மலை பிரசங்கத்திலும் சொன்னதான ஒரு வார்த்தை மத்தேயு 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள் என்கிறார். ஆமேன். God bless you.